ஹெல்திஸ் ஹோம்மேட் மில்லட் இன்ஸ்டன்ட் மிக்சஸ். மிக்ஸில் தண்ணீர் சேர்த்து தோசை, பணியாரம், ரொட்டி மற்றும் ஸ்நாக்ஸ் போன்ற பல வகையான உணவுகளை தயார் செய்யலாம். ஹோம் டெலிவரி ஆப்ஷனும் உண்டு. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஆடு மாடு கோழி கழுதன்னு அழகா இருக்கு கிராமத்து குடிசை. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது ஹெல்தியோட அடை தோசை. இங்க பாத்திரம் சிறுசு, மனசு ரொம்ப பெருசு. குடிசை வாசல்ல கூடையில் இருக்கிற பொருளை வச்சு தான் அடை தோசை செய்ய போறோம். கூடையிலிருந்து முதல்ல ஒரு பச்சை மிளகாய் எடுத்து சின்னதா வெட்டி அதை விட சின்னதா இருக்க பாத்திரத்துல வச்சிருக்கேன். செவத்துல இருக்கு பள்ளி, சமையலுக்கு தேவை கொத்தமல்லி, அதையும் நறுக்கி அதே பாத்திரத்துல வச்சு சின்னதா இருக்க பெரிய வெங்காயமோ இல்ல பெருசா இருக்க சின்ன வெங்காயமோ ஏதோ ஒண்ணு சின்னதாவே நறுக்கி வச்சுட்டா அடை தோசை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சின்ன குண்டால ஹெல்தி அடை தோசை மிக்ஸை கொட்டி நம்மளையே அழ வைக்கிற அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி அதையும் உள்ள போட்டு மாவுக்கும் வலிக்காம தண்ணிக்கும் வலிக்காம கொஞ்சமா தண்ணியை ஊற்றி கை அழுக்காகாம இருக்க மிக்சரை வச்சு கிண்டி, என்னடா இது இவ்வளோ தண்ணியா இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா கூட கொஞ்சமா மாவை கொட்டி கிண்டி வச்சுட்டு அடுப்பை ரெடி பண்ணலாம் வாங்க. அடுப்பை மூட்டி தவால எண்ணெயை ஊற்றி அதில் மாவை ஊற்றி ஒரு டீஸ்பூன் எண்ணெயை மழைச்சாரல் போல மேலே பரவரன்னு தூவி விட்டு பொசு பொசுன்னு தோசை வேகிற அழகை ரசிக்கலாம். என்னடா நீ உப்பும் போடல காரமும் போடல மாவுல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம ஹெல்தியோட அடை தோசை மிக்ஸ்ல ஏற்கனவே உப்பும் காரமும் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பத்தி நீங்க கவலைப்படவே வேணாம். தோசையை இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்புன்னு திருப்பிட்டு டக்குன்னு தட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். என்ன டேய் உனக்கு ஒரு தோசை போதுமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும்ல. அப்படியே டக்குன்னு இன்னொரு தோசை மாவை கொஞ்சமாக எடுத்து தவால ஊற்றி டக்குன்னு எண்ணெயை 2 ஸ்பூன் உள் சைடு அப்படியே பரபரன்னு தூவி விட்டு திரும்பி ஒரு 2 ஸ்பூன் வெடி சைடு அப்படியே லேட்டாக பரபரன்னு தூவி விட்டு அப்படியே திரும்பி அந்த தோசை பொசு பொசுன்னு வேகிறத பார்த்து ரசிக்கலாம். அடைக்கு என்ன தொட்டுக்க போற அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வெல்லங்க, அடைக்கு வெல்லம். அடை காம்பினேஷனே சூப்பரா இருக்குல்ல. இதுக்கு நம்ம ஹெல்திக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். ஹெல்தி பிரசன்ஸ் டைனி கிச்சன். இங்க பாத்திரம் சிறுசு, மனசு ரொம்ப பெருசு. ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் கலையரசன் தங்கவேல், பிளாக் ஷீப் கமர்ஷியல்ஸோட ஹெட்டு. ஸோ இன்னைக்கு பிளாக் ஷீப் கோக்காக வந்துட்டு மினியேச்சர் ஃபுட் குக்கிங் ஷோவில் வந்துட்டு அழகாக அடை செஞ்சுருக்காங்க ஹெல்த்தி ஃபுட்ஸ் மூலமாக. ஹெல்த்தி ஃபுட்ஸில் 4 ஃப்ளேவர் வருதாங்க. 4 மிக்ஸ் வருது. என்னென்ன பார்த்தீங்கன்னா கம்பு மாவு மிக்ஸ் வருது, அதுக்கப்புறம் சோள மாவு மிக்ஸ் வருது, சிறுதானிய மிக்ஸ் வருது, அடை மிக்ஸ். இந்த அடை மிக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி அடை செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குங்க. வெங்கடேஷ் பட் பண்ணால் மட்டும்தான் ஒத்துப்பீங்களா? நாங்களும் எப்படி தான் கன்சிஸ்டன்சி நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம். குட்டி அடையில் குட்டியாக பிச்சு கொஞ்சோண்டு. ஆஹா ஏஞ்சல், சத்தியமாக எதிர்பார்க்கல ஏஞ்சல். நான் போய் சொல்லணும்னு நினச்சேன் நல்லா இருக்கும்னு சொல்லணுன்ட்டு. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு ஏஞ்சல், செம்மையாக இருக்குங்க. அடை வேறு லெவல். அதில் வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த மிக்ஸில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். பேருக்கு ஏற்ற மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். சிறுதானியம், சோளம், கம்பு, அடைலாம் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்ஸு. ரொம்ப சின்ன வயசில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. சென்னையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போய் வாங்கணுன்னு கூட அவசியம் இல்லை. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஹோம் டெலிவரியாகவே கொடுத்துருவாங்க. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட்டும் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ஜாய்.